Hi student, I am Veera Kumar. Last class we learned chapter 6 ecology. In ecological factor, especially biotic factors. Okay, last class we learned biotic factors. And then biotic factors include two category. One is positive interaction, another one negative interactions. What are the positive interaction? Mutualism and commensalism. And what are the negative interactions? Predation, parasitism, competition, and commensalism. Okay. Today we shall learn about ecological adaptation. Okay, what is ecological adaptation? The modification in the structure of organism to survive successfully in an environment are called adaptation of organisms. Okay, ecological adaptation nothing but okay endo or organism ad valradhukaga or thana thane maathikudho adanadu adoda adaptation. Okay, the next one, adaptation help the organisms to exist under the prevailing ecological habitat. Okay, prevailing means prevailing ecological habitat means nilavakoodiya soolnilai environment. Okay, adukketha mari adapt panikkom. Based on the habitat and the corresponding adaptation of plants, they are classified as heteropods, xeropods, mesopods, epipods and halopods. Okay, based on habitats and corresponding adaptation. அப்ப எது பேஸ் பண்றாங்க பாத்தீனா habitat பேஸ் பண்றாங்க and அதோட corresponding adaptation அது பேஸ் பண்ணி தான் டிவைட் பண்ணிருக்காங்க. Totally 5 category are there. First one heteropod, second one xeropod, third one mesopod, fourth one epipod, last one halopod. Today we learn about heteropods. Okay, what is heteropods? The plants which are living in water or wet places, wet means irapadamulla idam, okay, moisture place, are called heteropods. Okay, very important. Two more question, what is heteropods? The plants which are living in water or wet places are called heteropods. According to their relation to water and air, they are subdivided into following categories. Okay, appa वाटर को यार कोला रिलेशनशिप बेस पनी टोटली फाइव कैटेगरी डिवाइड पनी रखा. फर्स्ट वन फ्री फ्लोटिंग हाइड्रोपाइड्स, सेकंड वन रूटेड फ्लोटिंग हाइड्रोपाइड्स, थर्ड वन सबमर्ज्ड फ्लोटिंग हाइड्रोपाइड्स, फोर्थ वन रूटेड सबमर्ज्ड हाइड्रोपाइड्स एंड लास्ट वन एम्बिपियस हाइड्रोपाइड्स. के नाउ डिस्कस अबाउट free floating hydropods. Okay, what is free floating hydropods? Thus plants float freely on the surface of water. Okay, water oda surface la free a float aagum. They remain in contact with water and air but not with soil. Okay, pa soil oda contact la irukadhu, only contact with water and air. First example, Icarnia, Pistia, Wolfia. Okay, student note that, very very important one word, Wolfia, the world's smallest flowering plant. Okay, Wolfia அப்படிங்கிறது very very smallest flowering plant. First example for free floating hydropods. And Icarnia in Tamil ஆகாய தாமரை. Okay, ஆகாய தாமரைன்னு சொல்லுவோம், நிறைய நம்ம பாண்டெல்லாம் பார்த்துருப்போம். Okay, இதில் பார்த்தீங்கன்னா ரூட் இருக்கும் பட் எங்கே இருக்காது, சாயிலோட கான்டாக்டில் இருக்காது, ஓன்லி கான்டாக்ட் வித் வாட்டர் அண்ட் ஏர். ஓகே, சி த பிக்சர், ஃபர்ஸ்ட் பிக்சர் இஸ் ஐகார்னியா. ஓகே, சி த செகண்ட் பிக்சர், ஃபர்ஸ்ட் பிக்சர் இஸ் ஐகார்னியா, செகண்ட் ஒன் பிஸ்டியா. ஓகே, இப்போ ரூட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் ஆன் த வாட்டர். ஓகே, இப்போ இதோட கனெக்டில் சாயிலோட கான்டாக்டில் இருக்காது, ஓன்லி கான்டாக்ட் வித் வாட்டர் அண்ட் ஏர். திஸ் டைப் ஆஃப் hydropodic plants is called free floating hydropods. Okay,
सेकंड वन रूटेड फ्लोटिंग हाइड्रोपाइड्स. ओके व्हाट इज रूटेड फ्लोटिंग हाइड्रोपाइड्स. नेमले वर्द रूटेड फ्लोटिंग हाइड्रोपाइड्स. ओके इन दिस प्लांट्स द रूट्स आर फिक्स्ड इन मुट. ओके मुट मीन्स களிமண். ஓகே அல்லது மண் ஆர் சேறு. ஓகே சேறு சகதின்னு சொல்லுவோம்ல. ஓகே அப்போ அதோட கனெக்டில் இருக்கும். எஸ்பெஷலி ஃபிக்ஸ்ட் இன் சாயில் பட் தியர் லீவ்ஸ் அண்ட் ஃப்ளவர்ஸ் ஆர் ஃப்ளோட்டிங் ஆன் த சர்ஃபேஸ் ஆஃப் வாட்டர். ஓகே இப்போ வாட்டரோட சர்ஃபேஸில் லீஃப் அண்ட் ஃப்ளவர்ஸ் ஃப்ளோட் ஆகிட்ருக்கோம். திஸ் டைப் ஆஃப் ஹைட்ரோபேடிக் பிளான்ட் இஸ் கால் ரூட்டடு ஃப்ளோட்டிங் ஹைட்ரோபைட்ஸ். தஸ் பிளான்ட்ஸ் ஆர் இன் காண்டாக்ட் வித் சாயில் வாட்டர் அண்ட் ஏர். ஓகே இப்போ எல்லாத்துலேயுமே இது காண்டாக்டில் இருக்கும். சாயிலையும் காண்டாக்டில் இருக்கும் வித் ஹெல்ப் ஆஃப் ரூட் அண்ட் வாட்டர் அண்ட் ஏர். ஓகே ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் நீலம்போ, நிம்பையே, பொட்டமோஜடன் அண்ட் மார்சிலியா. ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் ஃபார் ரூட்டடு ஃப்ளோட்டிங் ஹைட்ரோபைட்ஸ். அண்ட் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஒன் வேர்ட் நோட் தட் லோட்டட் சீட்ஸ் ஷோயிங் ஹையஸ்ட் லாங்கெவிட்டிவ் இன் பிளான்ட் கிங்டம். ஓகே லோட்டஸோட சீட் பார்த்தீங்கன்னா பல வருஷத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம் அதனால ஜெர்மினேட் ஆக முடியும், அந்த வையபிலிட்டி அதில் இருக்கும். ஓகே ஸோ ஜஸ்ட் நோட் தட் ஃபார் ஒன் வேர்ட் அண்ட் சீ த பிக்சர். ஃபஸ்ட்டு பிக்சர் இஸ் நிம்பையே அண்ட் மார்சிலியா. ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் ஃபார் ரூட்டடு ஃப்ளோட்டிங் ஹைட்ரோபைட்ஸ். அப்போ ரூட் எங்கே ஃபிக்ஸ் ஆகிருக்கு? சாயிலில் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. எஸ்பெஷலி மட்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, MUD. ஓகே தென் லீஃப் அண்ட் ஃப்ளவர்ஸ் எல்லாமே இருக்குது சர்ஃபேஸ் ஆஃப் தி வாட்டர். ஓகே சி த செகண்ட் பிக்சர். திஸ் இஸ் ஒன் ஆஃப் தி ரூட்டடு ஃப்ளோட்டிங் ஹைட்ரோபைட்ஸ். ஓகே இப்போ ரூட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மட்டில் இருக்கும், ஆர் சாயிலில் ஃபிக்ஸ் ஆகிருக்கும். தென் லீஃப் அண்ட் ஃப்ளவர்ஸ் அக்கர் சர்ஃபேஸ் ஆஃப் தி வாட்டர். ஓகே அண்ட் நெக்ஸ்ட் ஒன் சப்மெர்ஜ்டு ஃப்ளோட்டிங் ஹைட்ரோபைட்ஸ். ஓகே வாட் இஸ் சப்மெர்ஜ்டு ஃப்ளோட்டிங் ஹைட்ரோபைட்ஸ்? தஸ் பிளான்ஸ் ஆர் கம்ப்ளீட்லி சப்மெர்ஜ்டு இன் வாட்டர் அண்ட் நாட் இன் காண்டாக்ட் வித் சாயில் அண்ட் ஏர். ஓகே இப்போ கம்ப்ளீட்டான இருக்கும், சாயிலில் மூழ்கி இருக்கும். சப்மெர்ஜ்டு மீன்ஸ் வாட்டருக்குள்ளே இருக்குது. ஓகே இன்சைட் த வாட்டர் த பிளான்ஸ் அக்கர் இன்சைட் த வாட்டர். This type of plant is called submerged floating hydropods. Okay. First example, Ceratobyllum and Utricularia. Okay, already you know, last class, Utricularia. What is Utricularia? Utricularia is one of the bladder wort, one of the insectivorous plant. Okay. Utricularia occurs in water. Okay, inside the water and free floating. Hydropite. Okay and see the picture. First picture is Ceratobyllum, second picture is Utricularia. Okay that's all. Next one rooted submerged hydropites. Okay idhukku mari pathina unrooted submerged hydropite. This one rooted submerged hydropites. Thus plants are completely submerged in water and rooted in soil and not in contact with air. Okay per submerged in water, water la moolgi irukum, then rooted in soil, root irukum soil oda contact la irukum, then not in contact with air. Okay air oda contact la irukadu because the whole plant occur in inside the water. So panala enna mudiyad aeration ah eduthuk mudiyadu, so not contact with ஏர். ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் ஹைட்ரில்லா, வாலிசினேரியா அண்டு ஹைசோயிட்ஸ். ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் ஃபார் ரூட்டடு சப்மெர்ஜ்டு ஹைட்ரோபைட்ஸ். சி த பிக்சர். ஃபஸ்ட் ஒன் இஸ் வாலிசினேரியா. அப்போ ஹோல் பிளான்டிங் இருக்குது இன்சைடு த வாட்டர் அண்ட் ரூட்டடு, ஸோ இட் இஸ் கால் ரூட்டடு சப்மெர்ஜ்டு ஹைட்ரோபைட். செகண்ட் பிக்சர் இஸ் ஹைட்ரில்லா. ஹைட்ரில்லா ஆல்சோ ரூட்டடு சப்மெர்ஜ்டு ஹைட்ரோபைட்ஸ். And next one, Ambipyes hydropites or rooted emergent hydropites. Okay, Ambipyes already you know. Okay, Ambipyes means both.
Okay, both means aquatic and terrestrial mode of life. Thus, plants are adapted to both aquatic and terrestrial mode of life. They grow in shallow water. Okay, shallow water means ஆழம் இல்லாத பகுதி. ஓகே, அன்டீப். ஓகே, அன்டீப் வாட்டர், அதாவது ஆழம் கம்மியாக இருக்க பிளேசஸ்லாம் அந்த மாதிரி பிளான்ஸ் இருக்கும். பாதி பிளான்ட் பார்த்தீங்கன்னா அக்வாட்டிக்காக இருக்கும். அக்வாட்டிக் மீன்ஸ் இன்சைட் த வாட்டர். ரிமைனிங் பார்ட் பார்த்தீங்கன்னா டெரஸ்டியலாக இருக்கும். ஓகே, ஏரியல் பார்ட்டாக இருக்கும். அப்போ தி வாட்டர். திஸ் டைப் ஆஃப் பிளான்ட் இஸ் கால் ஆம்பிபியஸ் ஹைட்ரோபைட்ஸ். பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் ரன்னன் கிளஸ் டைப்பா சகிட்டேரியா. ஓகே, ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் ஃபார் ஆம்பிபியஸ் ஹைட்ரோபைட்ஸ். ஓகே, வெரி வெரி இம்பார்ட்டன்ட் டூ மார்க் கோஸ்டின். வாட் இஸ் ஆம்பிபியஸ் ஹைட்ரோபைட்ஸ்? ஸோ நோட் தட். நெக்ஸ்ட் ஒன் ஹைக்ரோபைட்ஸ். ஓகே, வாட் இஸ் ஹைக்ரோபைட்ஸ்? த பிளான்ட்ஸ் விச் கேன் க்ரோ இன் மாய்ஸ்ட் டம்ப் அண்ட் சாண்டி பிளேசஸ் ஆர் கால்ட் ஹைக்ரோபைட். ஓகே, சாடி பிளேஸ் ஆர் மாய்ஸ்ட் டேம்ப். ஓகே, மாய்ஸ்ட் மீன்ஸ் ஈரப்பதம் உள்ள ஏரியா. சாடி மீன்ஸ் நிழலான பகுதி. ஓகே, சேடுன்னா நிழல்னு சொல்லுவோம். சாடி பிளேஸ் மீன்ஸ் நிழலான பிளேஸில் இருக்கக்கூடிய எல்லா பிளான்ஸுமே என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹைக்ரோபைட். வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். டிஃபைன் ஹைட்ரோபைட்ஸ். ஹைக்ரோபைட்ஸ் த பிளான்ஸ் விச் கேன் க்ரோ இன் மாய்ஸ்ட் டேம்ப் அண்ட் சாடி பிளேசஸ் ஆர் கால்ட் ஹைக்ரோபைட்ஸ். ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் ஹேபனேரியா. ஹேபனேரியா ஒன் ஆஃப் தி ஆர்கிட். ஆர்கிட் மீன்ஸ் ஒன் ஆஃப் தி ஆர்னமெண்டல் பிளான்ட். ஓகே, அனதர் ஒன் எக்ஸாம்பிள் மாசஸ். மாசஸ் ஒன் ஆஃப் தி ப்ரியோபயட்டிக் பிளான்ட் அண்ட் எக்ஸட்ரா. அண்ட் சீ த பிக்சர். ஃபஸ்ட்டு பிக்சர் இஸ் ஹேபனேரியா. ஓகே, ஹேபனேரியா ஒன் ஆஃப் தி ஆர்கிட், ஒன் ஆஃப் தி ஆர்னமெண்டல் பிளான்ட். ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் ஃபார் ஹைக்ரோபைட்ஸ். திஸ் பிளான்ட்ஸ் ஒன்லி க்ரோ இன் moist or sandy places. Okay, see the second picture, mosses. Mosses one of the preopetic plant. Okay, this plant also growing in moist or sandy places. Next one, morphological adaptation of hydropods. Okay, what is morphological? The outlook. Okay, in root, the morphological adaptation in root. Roots are totally absent in Wolffia. Okay, already you know Wolffia. Wolffia one of the smallest flowering plant in world. Okay, see the first picture. This is Wolffia plant, very smallest flowering plant. Okay, நம்ம பார்த்துருப்போம் ஒரு சில குளத்தில் அந்த பாண்டில் பார்த்தீங்கன்னா மேலே க்ரீனிஷாக இருக்கும். ஓகே, அதில் ஆல்கையும் இருக்கும், சம்டைம் இது இருக்கும், உல்ஃபியாகவும் இருக்கும். வெரி வெரி ஸ்மாலஸ்ட்டு ஃப்ளவரிங் பிளான்ட். ஓகே, இதில் கம்ப்ளீட்டான இருக்காது, ரூட் சிஸ்டமே இருக்காது. ஸோ ரூட் சிஸ்டம் ஆர் டோட்டலி ஆப்சண்ட் இன் உல்ஃபியா அண்ட் சால்வியா ஆர் பூவர்லி டெவலப்டு இன் ஹைட்ரில்லா. ஓகே, அப்போ ரூட்டே இல்லாத பிளான்ட்க்கு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க, உல்ஃபியா அண்டு சால்வினியா. ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் ஃபார் அன்ரூட்டடு பிளான்ட். ஓகே, ஆர் டோட்டலி ஆப்சண்ட் அண்ட் பூவர்லி டெவலப்டு இன் ஹைட்ரில்லா. ஓகே, ஹைட்ரில்லா பார்த்தீங்கன்னா ரூட் இருக்கும் பட் வெரி பூவராக இருக்கும். ஓகே, அன்டெவலப்டு ரூட் சிஸ்டமாக இருக்கும். ஸோ பூவர்லி டெவலப்டு இன் ஹைட்ரில்லா ஆர் வெல் டெவலப்டு இன் ரன்னன் கிளஸ். ஓகே, ரன் கிளஸ் பிளான்ட்ல பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப் ஆகிருக்கும். ரன்னன் கிளஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் தி ஹைட்ரோபயட்டிக் பிளான்ட். இதில் மட்டும் நல்லா டெவலப்டாக இருக்கும். ஓகே, த ரூட் கேப் ஆர் ரீப்ளேஸ்டு பை ரூட் பேக்கெட்ஸ். ஓகே, நார்மலி ரூட் கேப்ஸ் ஒன்லி அக்கர் இன் மீசோபயட்டிக் பிளான்ட் ஆர் டெரஸ்டியல் பிளான்ட். ஓகே, லேண்டில் இருக்கக்கூடிய பிளான்ஸில் மட்டும் தான் ரூட் கேப் இருக்கும். ரூட் கேப்போட மெயின் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ட் டிப் ஆஃப் தி ரூட். ஓகே, ஏன்னா ரூட் என்ன பண்ணும், சாயில் பெனட்ரேட் ஆகணும். அப்போ ரூட்டோட டிப் பார்த்தீங்கன்னா வெரி சாஃப்டாக இருக்கும். அப்போ அதை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய ஃபங்க்ஷன் தான் இது இன்வால்வ் ஆகும், ரூட் கேப்ஸ். பட் ஹைட்ரோபயட்டிக் பிளான்ஸில் அதுக்கு பேர் என்ன இருக்கும், ரூட் பாக்கெட்ஸ். ஓகே, ரூட் பாக்கெட்ஸ் மீன்ஸ் அந்த கீழே கேப் லைக் ஸ்ட்ரக்சர் கவர் பண்ணியிருக்கோம். இது நம்ம எந்த பிளான்ல அப்சர்வ் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் ஐகார்னியா. ஓகே, ஓகே, நெக்ஸ்ட் ஒன் மார்பாலஜிக்கல் அடாப்டேஷன் இன் ஹைட்ரோபயட்டிக் பிளான்ட் ஸ்டெம்.
Sesame is long, slender, spongy and flexible in submerged forms. Okay, stem pathina long ah irukum and slender. Slender means linear ah irukum. Spongy means sponge like structure and flexible in submerged forms. First example hydrilla. Okay, hydrilla la pathina hydrilla one of the submerged plant. ஓகே அதோட ஸ்டெம் பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், எந்த சைடு வேணாலும் நம்ம வளைக்க முடியும். தென் ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் ஃபார் ஸ்லெண்டர் அண்ட் லாங் ஸ்டெம் பிளான்ட் லோட்டஸ். லோட்டஸ் இஸ் ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் ஃபார் லாங் அண்ட் ஸ்லெண்டர் ஸ்பாஞ்சி ஸ்டெம். இப்போ லோட்டஸோட அந்த ஸ்டெம் எடுத்து பார்த்தீங்கன்னா லாங்காக இருக்கும் அண்ட் ஸ்லெண்டர். ஸ்லெண்டர் மீன்ஸ் லீனியராக இருக்கும், ஸ்பாஞ்ச் மீன்ஸ் ஸ்பாஞ்ச் லைக் ஸ்ட்ரக்சராக இருக்கும். ஓகே, ப்ரெஸ் பண்ணோம்னா நம்ம அதில் வந்து வாட்டர் எக்ஸிட் ஆகும், அப்போ ஸ்பாஞ்ச் மாதிரி வாட்டரை அப்சர்வ் பண்ணியிருக்கோம். த நெக்ஸ்ட் ஒன், என் ஃப்ரீ ஃப்ளோட்டிங் ஃபார்ம் த ஸ்டெம் இஸ் திக். ஓகே, இப்போ ஃப்ரீ ஃப்ளோட்டிங் பிளான்ட்ல பார்த்தீங்கன்னா ஸ்டெம் வந்து திக்காக இருக்கும் அண்ட் ஷார்ட் ஸ்டோலனிஃபெரஸ். ஓகே, ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும் அண்ட் ஸ்பாஞ்சி. ஓகே, ஸ்பாஞ்சி மீன்ஸ் ஸ்பாஞ்ச் லைக் ஸ்ட்ரக்சர். அண்ட் இன் ரூட்டட் ஃப்ளோட்டிங் ஃபார்ம் இட் இஸ் எ ரைசோம். ஓகே, ரூட்டட் பிளான்ட்ல பார்த்தீங்கன்னா ரைசோம்ஸ் இருக்கும். ஓகே, ரைசோம் நத்திங் பட் த அண்டர் கிரவுண்ட் ஸ்டெம். ஓகே, இந்த அண்டர் கிரவுண்ட் ஸ்டெம் தான் என்ன பண்ணுவோம், நியூ பார்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணுவோம். ரைசோம் ஒன் ஆஃப் தி ரீப்ரொடக்டிவ் பார்ட் ஆஃப் தி பிளான்ட். ஓகே, த நெக்ஸ்ட் ஒன், வெஜிடேட்டிவ் ப்ராபகேஷன் இஸ் த்ரோ ரன்னர்ஸ் ஸ்டோலன் ஸ்டெம் ரூட் கட்டிங்ஸ் டியூபர்ஸ் டார்மன் அபிசஸ் அண்ட் ஆப்சர்ஸ். ஓகே, இதெல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னா வெஜிடேட்டிவ் ப்ராபகேஷன். ஓகே, அதில் இன்வால்வ் ஆகக்கூடிய பார்ட் ரன்னர்ஸ் இன்வால்வ் ஆகும். சம் பிளான்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டோலன் ஸ்டெம் சம் பிளான்ஸில் டைரெக்டாக யூஸ் பண்ணலாம் அண்ட் சம் பிளான்ஸில் ரூட் கட்டிங் அண்ட் டியூபர்ஸ் ஆப்சர்ஸ் அண்ட் டார்மன் அபேசஸ். ஓகே, இதெல்லாமே வெஜிடேட்டிவ் ரீப்ரொடக்ஷனில் யூஸ் பண்ணுறாங்க ஆர் வெஜிடேட்டிவ் ப்ராபகேஷன். நெக்ஸ்ட் ஒன், மார்பாலஜிக்கல் அடாப்டேஷன் இன் ஹைட்ரோபேட்டிக் பிளான்ட் லீவ்ஸ். ஓகே, த லீவ்ஸ் ஆர் தின் லாங் அண்ட் ரிப்பன் ஷேப்டு. ஓகே, அப்போ லீஃப் எப்படி இருக்கும், வெரி தின் லாங்காக இருக்கும் அண்ட் ரிப்பன் லைக் இன் வாலிஸ்ன் ஏரியா. ஓகே, எஸ்பெஷலி வாலிஸ் ஏரியாவில் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா தின்னாக இருக்கும் லாங்காக இருக்கும் அண்ட் ரிப்பன் ஷேப்பில் இருக்கும் ஆர் லாங் அண்ட் லீனியர் இன் பொட்டமோஜடன். ஓகே, பொட்டமோஜடன் பிளான்ட்ல பார்த்தீங்கன்னா லாங்காக இருக்கும் அண்ட் லீனியராக இருக்கும். தென் ஃபைனலி டிசெக்டட் இன் செரட்டோபில்லம். டிசெக்டட் மீன்ஸ் கட்டாக இருக்கும். ஓகே, லீஃப் வந்து ரெண்டாக டிவைட் ஆகிருக்கும் ஆர் கட் பண்ண மாதிரி இருக்கும். இட் இஸ் கால்ட் டிசெக்டட் லீஃப். எஸ்பெஷலி டிசெக்டட் லீஃப் அக்கர் இன் செரட்டோபில்லம். ஓகே, நெக்ஸ்ட் ஒன், த ஃப்ளோட்டிங் லீவ்ஸ் ஆர் லார்ஜ் அண்ட் ஃப்ளாட் அஸ் இன் நிம்பையே அண்டு நீலம்போ. ஓகே, நிம்பையே நத்திங் பட் வாட்டர் லில்லி. த பொட்டானிக்கல் நேம் ஆஃப் வாட்டர் லில்லி இஸ் கால்ட் நிம்பையே. ஓகே, நீலம்போ மீன்ஸ் த பொட்டானிக்கல் நேம் ஆஃப் லோட்டஸ். ஓகே, இன் ஐகார்னியா அண்டு ட்ராபா பீட்டியோல் பிகம் ஸ்வல்லன் அண்டு ஸ்பாஞ்சி. ஓகே, ஐகார்னியா அண்டு ட்ராபா பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா பீட்டியோல்ஸ். ஓகே, வாட் இஸ் பீட்டியோல், பீட்டியோல் நத்திங் பட் த ஸ்டாக் ஆஃப் தி லீஃப். ஓகே, அந்த லீஃபோட ஸ்டாக்கு இலை காம்பு பிகம் ஸ்வல்லன் அண்டு ஸ்பாஞ்சி. ஸ்வல்லன் மீன்ஸ் வீங்கி போன மாதிரி ஆயிரும், தென் ஸ்பாஞ்ச் லைக் அப்பியரன்ஸ் இருக்கும், ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். ஓகே, ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் ஐகார்னியா அண்டு ட்ராபா. அண்ட் இன் எமர்ஜென்ட் ஃபார்ம்ஸ் த லீவ்ஸ் ஸோ ஹெட்டிரோபில்லி. ஓகே, எமர்ஜென்ட் மீன்ஸ் டோட்டலாகவே சாரி ஹாஃப் பிளான்ட் வந்து மெர்ஜாக இருக்கும், சாரி சப் மெர்ஜாக இருக்கும், ஹாஃப் பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏரியலாக இருக்கும். ஓகே, இட் இஸ் கால்ட் எமர்ஜென்ட் ஃபார்ம். ஓகே, அதில் பார்த்தீங்கன்னா டூ டைப் ஆஃப் லீஃப் இருக்கும், ஒன் இஸ் ஹெடிரோபில்லி. ஓகே, ஹெடிரோ மீன்ஸ் டிஃப்ரெண்ட், பில்லி மீன்ஸ் லீஃப், டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் லீஃப் ப்ரெசன்ட் இன் சேம் பிளான்ட். ஓகே, இட் இஸ் கால்ட் ஹெடிரோபில்லி. சப்மெர்ஜ்ட் லீவ்ஸ் ஆர் டிசெக்டட். ஓகே, அதில் பார்த்தீங்கன்னா இன்சைடில் இருக்கக்கூடிய அந்த பார்ட், அந்த பிளான்ட்டோட பார்ட்டில் இருக்கக்கூடிய லீஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா
டிசெக்டட் லீஃபாக இருக்கும். லீஃப் வந்து அந்த கட் பண்ண மாதிரி ஷேப்பில் இருக்கும். அண்ட் ஏரியல் லீவ்ஸ் ஆர் என்டையர். ஓகே, என்டையர் மீன்ஸ் முழுமையான இலையாக இருக்கும். ஓகே, கம்ப்ளீட் லீஃபாக இருக்கும். ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் ஃபார் எமர்ஜென்ட் ஃபார்ம்ஸ், ரன் கிளாஸ், லிம்னோபில்லா, ஹெட்ரோபில்லா அண்ட் சாகிட்டேரியா. ஓகே, ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் ஃபார் எமர்ஜென்ட் ஃபார்ம், எஸ்பெஷலி ஹெட்ரோபில்லி பிளான்ட். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் அனாட்டமிக்கல் அடாப்டேஷன். ஓகே, எஸ்பெஷலி அனாட்டமிக்கல் அடாப்டேஷன் இன் ஹைட்ரோபயட்டிக் பிளான்ட். க்யூட்டிகல் இஸ் எய்தர் கம்ப்ளீட்லி ஆப்சன்ட் ஆர் இஃப் ப்ரெசன்ட் இட் இஸ் தின் அண்டு பூவர்லி டெவலப்டு. ஓகே, இப்போ கம்ப்ளீட்டாக ஹைட்ரோபயட்டிக் பிளான்ட்ஸில் எது இருக்காது, க்யூட்டிகல் லேயர் இருக்காது. க்யூட்டிகல் நத்திங் பட் ஒன் ஆஃப் தி வேக்ஸி கோட்டிங். ஓகே, க்யூட்டிகல் ஒன்லி அக்யூர் இன் லேண்ட் பிளான்ட், எஸ்பெஷலி டெரஸ்டியல் பிளான்ட். த மெயின் ஃபங்க்ஷன் ஆஃப் க்யூட்டிகல் ப்ரிவன் வாட்டர் லாஸ் எஸ்பெஷலி இன் டெரஸ்டியல் பிளான்ட். ஓகே, இப்போ டெரஸ்டியல் பிளான்ட்ல வாட்டர் லாஸை ப்ரிவென்ட் பண்ணக்கூடிய ஒரு பார்ட் என்ன பார்த்தீங்கன்னா க்யூட்டிகல். க்யூட்டிகல் நத்திங் பட் ஒன் ஆஃப் தி வேக்ஸி கோட்டின். ஓகே, அதில் ஒரு க்யூட்டின் அப்படிங்கிற ஒரு வேக்ஸி சப்ஸ்டன்ஸ் இருக்கும். ஓகே, அப்போ அது வாட்டர் லாஸை ப்ரிவென்ட் பண்ணும், எஸ்பெஷலி இன் லேண்ட் பிளான்ட். பட் ஹைட்ரோபயட்டிக் ஒன் ஆஃப் தி வாட்டர் பிளான்ட். ஓகே, இப்போ வாட்டரில் இருக்கிறனால இங்கே வாட்டர் லாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இல்லை. ஸோ க்யூட்டிகல் இஸ் எய்தர் கம்ப்ளீட்லி ஆப்சன்ட் ஆர் இஃப் ப்ரெசன்ட் இட் இஸ் தின், அப்படியே இருந்தாலும் ரொம்ப தின்னாக இருக்கும் ஆர் பூவர்லி டெவலப்டு. ஓகே, செகண்ட் பாயிண்ட், சிங்கிள் லேயர் ஆஃப் எபிடெர்மிஸ் இஸ் ப்ரெசன்ட். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா எபிடெர்மிஸ், எபி மீன்ஸ் மேலே அவுட்டர். ஓகே, அவுட்டர் மோஸ்ட் லேயர் ஆஃப் தி ஸ்டெம் ஆர் லீஃப் இஸ் கால் எபிடெர்மிஸ். ஓகே, அப்போ சிங்கிள் லேயராக தான் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன், காட்டெக்ஸ் இஸ் வெல் டெவலப்டு வித் ஏரன்கைமா, பிகாஸ் ஏரன்கைமா மீன்ஸ் த காட்டெக்ஸ் கண்டெயின் ஏர் சாம்பர். ஓகே, ஃபில்டு வித் ஏர், அப்போ ஏர் இருந்தால் தான் முடியும் ஈஸியாக ஃப்ளோட் ஆக முடியும். ஓகே, அதனால் ஏரன்கைமா அதில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏரன்கைமா நத்திங் பட் த பேரன்கைமா செல்ஸ் ஃபில்டு வித் ஏர் சாம்பர் ஆர் ஏர், இட் இஸ் கால் ஏரன்கைமா. நெக்ஸ்ட் ஒன், த வாஸ்குலர் திசஸ் ஆர் பூவர்லி டெவலப்டு. ஓகே, வாஸ்குலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பூவராக தான் இருக்கும், பிகாஸ் இது வாட்டரில் இருக்கனால என்ன பண்ண முடியும் ஈஸியாக வாட்டர் அப்சர்வ் பண்ணிக்கும், தென் ஃபுட்டையும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கும். ஓகே, அதனால் அதில் பூவர்லி டெவலப்டாக தான் இருக்கும் வாஸ்குலர் டிசோஸ். இன் எமர்ஜென்ட் ஃபார்ம்ஸ் வாஸ்குலர் எலமெண்ட்ஸ் ஆர் வெல் டெவலப்டு. ஓகே, எமர்ஜென்ட் மீன்ஸ் பாதி வந்து வாட்டரில் இருக்கும், பாதி ஏரியலில் இருக்கும். ஸோ அப்போ அதுக்கு வெல் டெவலப்டாக இருந்தால் மட்டும்தான் ஃபுட் அண்ட் வாட்டரை கேரி அவுட் பண்ண முடியும். ஸோ அதில் வாஸ்குலர் எலமெண்ட்ஸ் எப்படி இருக்கும், வெல் டெவலப்டாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஒன், மெக்கானிக்கல் டிஷ்யூஸ் ஆர் ஜெனரலி ஆப்சன்ட் எக்ஸப்ட் இன் சம் எமர்ஜென்ட் ஃபார்ம்ஸ். ஓகே, அப்போ எமர்ஜென்ட் பிளான்ட்டில் மட்டும்தான் வாஸ்குலர் டிஷ்யூஸ் இருக்கும். அண்ட் மெக்கானிக்கல் டிஷ்யூஸ், மெக்கானிக்கல் டிஷ்யூஸ் மீன்ஸ் ட்ரக்கீட் அண்ட் ஸோ ஒன். ஓகே, ட்ரக்கீட்ஸ் அண்ட் சீவ் எலமெண்ட்ஸ் ஆல்சோ. அண்ட் பிட் செல்ஸ் ஆர் ஸ்க்ளீரன்கைமாண்டஸ் செல்ஸ். ஓகே, பிட் மேடப் ஆஃப் ஸ்க்ளீரன்கைமாண்டஸ். ஓகே, ஸ்க்ளீரன்கைமா இருந்துச்சுனாவே அது வெரி ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகே, ஸ்க்ளீரன்கைமா ஆஃப் தி ஸ்டோனி செல். ஸோ ஸ்க்ளீரன்கைமா அக்கர் இன் வாஸ்குலர் டிஷ்யூஸ். ஓகே, வாஸ்குலர் டிஷ்யூவில் இருக்கக்கூடிய ஒரு சப்போர்ட்டிங் டிஷ்யூ. ஓகே, சீ த பிக்சர், த க்ரீன் கலர் லேயர், அவுட்டர் மோஸ்ட் லேயர் ஆஃப் தி ஸ்டெம் அண்ட் லீஃப். ஓகே, த சிங்கிள் லேயர் ஆஃப் பேரன்கைமாண்டஸ் செல்ஸ் இட் இஸ் கால் எபிடெர்மிஸ். க்ரீன் இஸ் அ ஃபஸ்ட் ஒன் கொடுத்துருக்காங்களா மேலே ஆர்ச் மாதிரி, இட் இஸ் கால் எபிடெர்மிஸ், சிங்கிள் லேயர் ஆஃப் பேரன்கைமாண்டஸ் செல்ஸ் அவுட்டர் மோஸ்ட் லேயர். ஓகே, தென் ஹைபோடெர்மிஸ், ஹைபோடெர்மிஸ் அக்கர் பிலோ தி எபிடெர்மிஸ். ஹைப்போ மீன்ஸ் பிலோ, டெர்மிஸ் மீன்ஸ் லேயர், அவுட்டர் லேயர். அப்போ எபிடெர்மிஸ் கீழே இருக்கனால அது என்ன சொல்கிறாங்கன்னா ஹைப்போடெர்மிஸ். ஓகே, இது டூ ஆர் மோர் லேயர்ஸாக இருக்கும். த நெக்ஸ்ட் ஒன், காட்டெக்ஸ், காட்டெக்ஸ் அக்கர்ஸ் இன் பிட்வீன் எண்டோடெர்மிஸ் அண்டு எஸ்பெஷலி பெரிசைக்கிள் அண்ட் ஹைப்போடெர்மிஸ். ஹைப்போடெர்மிஸ்க்கும் பெரிசைக்கிளுக்கும் இடையில் உள்ள பார்ட் தான் என்ன பார்த்தீங்கன்னா காட்டெக்ஸ். த காட்டெக்ஸ் கண்டெயின் நியூமரஸ் ஏர் சாம்பர் ஒரு ஏரன்கைமா. ஓகே, ஏர் சாம்பர்ஸ் நிறையா இருக்கும், பிகாஸ்
ஹைட்ரோபேடிக் பிளான்ஸ் என்ன பண்ணுவோம், வாட்டரில் ஃப்ளோட் பண்ணோம். அப்போ ஃப்ளோட் பண்ணுறதுக்கு ஏர் இருந்தால் தான் ஈஸியாக ஃப்ளோட் பண்ண முடியும். அப்போ ஏர் ஃபில் பண்ணி வச்சுருக்கக்கூடிய செல்ஸ் தான் என்ன பார்த்தீங்கன்னா ஏர் சாம்பர். ஓகே, ஸ்பெஷல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன் கார்டெக்ஸ். நெக்ஸ்ட் ஒன் எண்டோடர்மிஸ். த அவுட்டர் மோஸ்ட் லேயர் ஆஃப் தி கார்டெக்ஸ் இஸ் கால் எண்டோடர்மிஸ். சிங்கிள் லேயர் ஆஃப் பான்கேமாட செல்ஸ், பேரல் ஷேப்டு செல்ஸ். ஓகே, இதெல்லாம் நீங்கள் அனாடமி தனியாக சொல்லி படிப்போம், அதில் ஜஸ்ட்டு பார்த்துக்கலாம். இப்போ ஜஸ்ட்டு நோட் பண்ணிக்கிங்க. தென் அது கீழே பார்த்தீங்கன்னா பெரிசைக்கிள் லேயருக்கும் அவரோட இன்சைடில் தான் வாஸ்குலர் டிஷ் இருக்கும், சைலம் அண்ட் ப்ளோயம். ஓகே, ப்ளோயம் கண்டெயின் ஓன்லி சிவ் டியூப்ஸ் அண்ட் பேன்கேமா. ஓகே, இது மட்டும் தான் அதில் இருக்கும். ஓகே, அண்ட் சைலம் கேவிட்டி, சென்ட்ரலில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பெரிக்கல் ஷேப்டு ஸ்ட்ரக்சர் இஸ் கால் சைலம் கேவிட்டி. திஸ் இஸ் டிஎஸ் ஆஃப் ஹைட்ரிலா ஸ்டெம். ஓகே, ஹைட்ரிலாவோட டிஎஸ், டிஎஸ் மீன்ஸ் ட்ரான்ஸ்வர்ஸ் செக்ஷன் ஆஃப் ஹைட்ரிலா ஸ்டெம். ஓகே, ஜஸ்ட்டு நோட் தட். நெக்ஸ்ட் ஒன், ஃபிசியாலஜிக்கல் அடாப்டேஷன் ஆஃப் ஹைட்ரோபைட்ஸ். த ஹைட்ரோபைட்ஸ் ஹாவ் த எபிலிட்டி டு வித்ஸ்டாண்ட் ஏரோபிக் கண்டிஷன்ஸ். ஓகே, அப்போ ஏரோபிக் கண்டிஷன்ஸ்லையும் அதனால் இருக்க முடியும். அண்ட் தே போசஸ் ஸ்பெஷல் ஏரேட்டிங் ஆர்கன்ஸ். ஓகே, இதில் ஸ்பெஷலான ஒரு ஆர்கன்ஸ் இதில் இருக்கிறதுனால என்ன பண்ண முடியும், அதனால் ஏர்லேயும் இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, So today class over. See you next class. Always study well. Thank you.